ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, என் வண்டியை சர்வீஸ் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு எவ்வளோ செலவானுச்சு, அதை எப்படி எடுத்துகிட்டு வரேன், அதுதான் இதை ஃபுல் வீடியோவை லாங் வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் எல்லாமே. இப்போ என்ன பார்க்குறோன்னா, வண்டி எடுக்க போயிட்டுருக்கேன். ஸோ நம்ம ஒரு மாதிரி 4-5 மணிக்கெலாம் கடை இருக்காது, கொஞ்சம் லாங் தூரம் தான் இருக்கும். அங்கே போயிட்டு வண்டி ஏற்கனவே சர்வீஸ் எல்லாமே சொல்லியிருந்தேன், என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு. அதெல்லாம் அவங்க ரெடி பண்ணிட்டப்பா, வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் இன்னும் நேராக போயிட்டுருந்தேன். போய் கொஞ்சம் தூரம் தான் அது, நம்ம ஊர் மாதிரி பக்கத்தில் கிடையாதுல்ல, அதனால் ரொம்ப தூரம் போயிட்டு ரோடெல்லாம் நல்லாயிருக்கும், அதனால் ஜாலியாக இருந்துச்சு. போயிட்டு வண்டியை எடுத்துகிட்டு ரிட்டன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போனேன். அவங்க அழைச்சிட்டு போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு நேராக ஆஃபீஸ் இப்போ போல் வந்தாச்சு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா லாங் வீடியோ ஒன்று இருக்குது, அதில் பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.